ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கார் விமர்சனம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு 6 லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு 5 பெஸ்ட் கார்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் கார்ஸாக இருக்கக்கூடியது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தேர்ந்தெடுத்து சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா 6 லட்ச ரூபாய்க்குள்ள பெஸ்ட் கார்ஸ் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோ பட்ஜெட் செக்மெண்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கார் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில இருக்கக்கூடிய ஆல்டோ மாடல் தான். இந்த ஆல்டோ மாடலுடைய ஆன் ரோடு சென்னை பிரைஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 3.94 லட்சத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகி 5.81 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய என்ஜின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா FID அப்படிங்கிற என்ஜின் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சிசி அப்படின்னு பார்த்தோம்னா 796 சிசி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 5 ஸ்பீட் மேனுவல், அதுக்கப்புறம் 40.36 BHP பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்த என்ஜினால ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இந்த என்ஜின் கெப்பாசிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் CNG அப்படின்னு சொல்லி 2 விதமான ஆப்ஷனும் நம்மளுக்கு இந்த காரில் வந்து கிடைக்குது. மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெட்ரோல்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு 22.05 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்குது. அதே சமயத்தில் CNG பார்த்தோம் அப்படின்னா 31.59 கிலோமீட்டர் வந்து நம்மளுக்கு மைலேஜாக கிடைக்குது. ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெட்ரோல் வந்து 35 லிட்டர் வந்து அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்கிற மாதிரி தந்திருக்காங்க. அதே சமயத்தில் CNG கேஸ் பார்த்தோம்னா 60 கிலோ வந்து அதிகபட்சமாக நம்ம ஃபில் பண்ணிக்கிற அளவுக்கு இந்த வண்டியில் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சீட்டர் மாடல். இது 5 சீட்டர் மாடலாக இருந்தாலும் கூட 4 பேர் போகிறதா ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். பின்னாடி ரோல வந்து 3 பேர் உட்காரலாம்னு சொன்னாலும் கூட 2 பேர் உட்காரதா ஒரு கம்ஃபர்டான ஜேர்னியை தரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட டார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 60 Nm அதிகபட்ச டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இந்த இன்ஜினில் கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆல்டோவில் இருக்கக்கூடிய லென்த் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3445 மில்லிமீட்டர் தந்திருக்காங்க. வித் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1515 mm தந்திருக்காங்க. அதே சமயத்தில் ஹைட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1475 mm தந்திருக்காங்க. வீல் பேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2360 mm தந்திருக்காங்க. பூட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 177 லிட்டர் வந்து அதிகபட்சமாக நம்ம இந்த பூட் ஸ்பேஸில் வந்து ஃபில் பண்ணிக்கிற மாதிரி தந்திருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 160 mm தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹார்ஸ் பவர் மைலேஜ் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அதை தான் நம்ம அந்த பார் கிராஃப்லேயும் கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேரியன்ஸ் வைஸ் வந்து சென்னை ஆன் ரோட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல வந்து கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டோ மாடலில் இருக்கக்கூடிய எல்லா வேரியன்ஸையும் பார்த்தீங்கன்னா உங்களால் எடுக்க முடியும். ஸ்டார்டிங் வேரியண்ட்டை பார்த்தீங்கன்னா 3.94 லட்சத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார்டிங் வேரியண்ட்லேருந்து கடைசியாக இருக்கக்கூடிய CNG மாடலான 5.81 லட்சம் இருக்கக்கூடிய அந்த மாடல் வரைக்கும் இருக்கிற எல்லா வேரியன்ஸையும் உங்களால் எடுக்க முடியும். ரெண்டாவதா பார்க்க போற கார் வந்து ரெனால்ட்ல இருக்கக்கூடிய குவிட் மாடல். இந்த குவிட் மாடலினுடைய சென்னை ஆன் ரோட் பிரைஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 5.22 லட்சத்துல ஸ்டார்ட் ஆகி 6.74 லட்சம் அப்படிங்கிற ரேட் வரைக்கும் வருது. இதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய என்ஜின் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 0.8 லிட்டர் அப்படிங்கிற என்ஜினும் யூஸ் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல 1.0 லிட்டர் என்ஜினும் பயன்படுத்தியிருக்காங்க. மேனுவல் ஆட்டோ அப்படின்னு சொல்லி 2 விதமான டிரான்ஸ்மிஷனும் நம்மளுக்கு இந்த கார்ல வந்து கிடைக்குது. 0.8 லிட்டர் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 54 ஹார்ஸ் பவரும், அதே சமயத்தில் 1.0 லிட்டர் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 67 ஹார்ஸ் பவரும் வந்து பவராக கிடைக்குது. இந்த வண்டியினுடைய ஃபியூவல் வேரியன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெட்ரோலில் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்குது. வேற ஃபியூவல் ஆப்ஷன் அப்படிங்கிறது இந்த வண்டியில் சுத்தமாக கிடையாது. இப்போ வந்து இந்த வண்டியினுடைய மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் 0.8 லிட்டர் என்ஜின் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் அப்படிங்கிறது 20.71 கிலோமீட்டர் வந்து மைலேஜாக கிடைக்குது. அதே சமயத்தில் 1.0 லிட்டர் என்ஜின் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் அப்படிங்கிறது 21.7 கிலோமீட்டர் மைலேஜாக கிடைக்குது. ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 28 லிட்டர் அதிகபட்சமாக நம்ம பெட்ரோல் வந்து இந்த காரில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதிகபட்ச டார்க்காக பார்த்தீங்கன்னா நம்ம 0.8 லிட்டர் எடுக்கிறப்ப நம்மளுக்கு 72 Nm, 1.0 லிட்டர் என்ஜின் நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து 91 Nm அதிகபட்ச டார்க்காக கிடைக்குது. இந்த ரெனால்ட் குவிட்ல பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 வேரியன்ட் இருக்குது. 8 வேரியன்ட் இருந்தாலும் கூட நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய 4 வேரியன்ட்ஸ் மட்டும் தான் நம்மளால எடுக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.8 RXL, அதுக்கப்புறம் 1.0 RXL அப்படின்னு சொல்லி 2 RXL வேரியன்ட்டும் நம்மளால எடுக்க முடியும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது கூட ஃபியூச்சருக்கு ஆட் பண்ணுறதுக்காக ஆப்ஷனல் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷனல் வேரியன்ட்டும் நம்மளால எடுக்க முடியும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய 4 வேரியன்ட்ஸ் தான் நம்மளால எடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து குவிட்ல டிரான்ஸ்மிஷன்ல ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருந்தாலும் கூட நம்ம வந்து 6 லட்சத்துக்குள்ள எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் கிடைக்காது அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஆல்டோக்கும் குவிட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா லென்த், வித், ஹைட், அதுக்கப்புறம் வீல் பேஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூட் ஸ்பேஸ், கிரவுண்ட் கிளியரன்ஸ், ஹார்ஸ் பவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைலேஜ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்டோக்கும் குவிட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து லோ பட்ஜெட்ல மூணாவதா பார்க்க போற கார் வந்து சாண்ட்ரோ.
இந்த சாண்ட்ரோனுடைய சென்னை ஆன் ரோட் பிரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 5.70 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 7.43 லட்சம் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. இதில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய என்ஜின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.1 லிட்டர் எப்சிலம் MPI என்ஜின் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மேனுவல் ஆட்டோ அப்படின்னு சொல்லி 2 விதமான டிரான்ஸ்மிஷனும் நம்மளுக்கு இந்த கார்ல கிடைக்குது. அதே சமயத்தில் ஃபியூவல் வேரியன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெட்ரோல் அதுக்கப்புறம் CNG 2 வேரியன்ட்டும் நம்மளுக்கு கிடைக்குது. 67.9 ஹார்ஸ் பவர் பெட்ரோல்லையும் CNGயை பொறுத்தவரையிலும் 59 ஹார்ஸ் பவரும் நம்மளுக்கு அதிகபட்ச ஹார்ஸ் பவராக ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இந்த என்ஜின் கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ வந்து நம்ம மைலேஜ் பார்க்கலாம். மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 20.3 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். CNG எடுக்கிறப்ப நம்மளுக்கு 30.48 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது. பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 35 லிட்டர் பெட்ரோல் அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் CNG கேஸ் டேங்க் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளால அதிகபட்சம் 60 கிலோ கேஸ் வந்து ஃபில் பண்ணிக்க முடியும். சாண்ட்ரோவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 7 வேரியன்ட் இருக்குது. 7 வேரியன்ட்ஸ் இருந்தாலும் கூட நம்ம 6 லட்சத்துக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஸ்டார்டிங் வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த எரா எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற வேரியன்ட் இருக்குது. ஸோ அந்த வேரியன்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 5.70 லட்சத்துக்குள்ளே எடுக்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளால மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் மட்டும்தான் எடுக்க முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா CNG வேரியன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சாண்ட்ரோல. ஆனால் நம்ம 6 லட்ச ரூபாய்க்கு உள்ள எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளால CNG வேரியன்ட்டும் எடுக்க முடியாது. அதே சமயத்தில் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸும் நம்மளால எடுக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆல்டோ, குவிட், சாண்ட்ரோ இது மூணுத்துக்கும் பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா லென்த், வித், ஹைட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீல் பேஸ், பூட் ஸ்பேஸ், கிரவுண்ட் கிளியரன்ஸ், அதுக்கப்புறம் ஹார்ஸ் பவர், மைலேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம 2 காருக்கும் இப்போ பார்த்தா சாண்ட்ரோக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாலாவதாக நம்ம பார்க்க போகிற கார் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைக்ரோ SUV-யா இருக்கக்கூடிய S.PRESSO அப்படிங்கிற மாருதி சுசுகி பிராண்டோடைய கார். இந்த S.PRESSOவோட ஆன்-ரோடு சென்னை பிரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4.61 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 6.48 லட்சம் வரைக்கும் பிரைஸ் வருது. K10B அப்படிங்கிற என்ஜின் வந்து பயன்படுத்திருக்காங்க. இதனுடைய டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 998 cc இருக்குது. மேனுவல் ஆட்டோ அப்படின்னு சொல்லி 2 விதமான டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. பெட்ரோல் CNG அப்படின்னு 2 விதமான ஃபியூவல் வேரியண்ட்டும் இருக்குது. பெட்ரோலில் பயன்படுத்துகிறப்ப இந்த வாகனத்தில் பார்த்தீங்கன்னா 67 BHPயும் அதே சமயத்தில் CNGயில் பயன்படுத்துகிறப்ப நம்மளுக்கு 58 BHPயும் பவராக கிடைக்குது. இந்த காரினுடைய மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 21.7 கிலோமீட்டர் வந்து பெட்ரோலில் ஓட்டுறப்பையும் அதே சமயத்தில் CNGயில் ஓட்டுறப்போ 31.2 கிலோமீட்டர் நம்மளுக்கு மைலேஜாக கிடைக்குது. பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 27 லிட்டர் வந்து பெட்ரோல் அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்கலாம். CNG கேஸை பொறுத்தவரையிலும் 55 கிலோ வந்து அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்கிற மாதிரி தந்திருக்காங்க. இந்த S.PRESSOவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 வேரியன்ட் இருக்குது. 8 வேரியன்ட்ல இருந்தாலும் கூட நம்மளால ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய 5 வேரியன்ட்ஸை தான் வாங்க முடியும். அப்படி வாங்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா அது 6 லட்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மாடலாக இருக்கும். S.PRESSOவில் 5வது வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய VXI ஆப்ஷனல் AT அப்படிங்கிற வேரியன்ட் இருக்குது. ஸோ அந்த வேரியன்ட்ஸ் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களால் 6 லட்ச ரூபாய்க்குள்ளேயே ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது S.PRESSOவில் வந்து நம்மளுக்கு இருக்குது. இப்போ வந்து ஆல்டோ, சாண்ட்ரோ, S.PRESSO அதுக்கப்புறம் குவிட் இந்த 4 மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா லென்த், வித், ஹைட், வீல் பேஸ், பூட் ஸ்பேஸ், கிரவுண்ட் கிளியரன்ஸ், அதுக்கப்புறம் பவர், மைலேஜ் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து லோ பட்ஜெட் செக்மெண்ட்ல நம்ம 5ஆவதா பார்க்க போற மாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாட்டால இருக்கக்கூடிய டியாகோ மாடல். இந்த டியாகோ பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு உள்ள வராது. 6 லட்ச ரூபாயில இருந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது 6,65,000 அப்படிங்கிறது இந்த டியாகோட ஸ்டார்டிங் ப்ரைஸாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் 6 லட்ச ரூபாய் கிட்ட வண்டி எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக அமௌண்ட் போட்டு இந்த டியாகோ காரை கூட வாங்கிக்கலாம். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் 5ஆவதா டியாகோ காரை வச்சிருக்கோம். இந்த டியாகோ காரோடைய சென்னை ஆன் ரோடு பிரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 6.25 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 8.99 லட்சம் வரைக்கும் இருக்குது. டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரையில் ஆட்டோமேட்டிக், மேனுவல் அப்படின்னு சொல்லி 2 விதமான டிரான்ஸ்மிஷனும் நம்மளுக்கு கிடைக்குது. ஃபியூவல் ஆப்ஷனை பொறுத்தவரையில் பெட்ரோல், CNG அப்படின்னு சொல்லி 2 விதமான ஆப்ஷனும் கிடைக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் நம்ம இந்த என்ஜினை ஓட்டுறப்போ பார்த்தீங்கன்னா 85 ஹார்ஸ் பவரும் அதே சமயத்தில் CNGயில் பார்த்தீங்க அப்படின்னா 72 ஹார்ஸ் பவரும் நம்மளுக்கு கிடைக்குது. மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெட்ரோலை பொறுத்தவரையில் 20.09 கிலோமீட்டரும் அதே சமயத்தில் CNGயில் பார்த்தோன்னா 26.49 கிலோமீட்டர் நம்மளுக்கு மைலேஜாக கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்து பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 35 லிட்டர் நம்ம அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்கிற மாதிரியும் CNG கேஸை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 60 கிலோ நம்ம அதிகபட்சமாக ஃபில் பண்ணிக்கிற மாதிரி தந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம வேரியன்ஸ் வைஸ் பிரைஸ் பார்க்கலாம். இந்த டாடா டியோகாவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 16 வேரியன்ஸ் இருக்குது. 16 வேரியன்ஸ் இருந்தாலும் கூட நம்ம 6 லட்ச ரூபாய்க்குள்ள பட்ஜெட் சொன்னனால பார்த்தீங்கன்னா 6,25,000 அப்படிங்கிற அந்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேரியன்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா XC அப்படிங்கிற அந்த பேஸ் வேரியன்ட். ஸோ அந்த பேஸ் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்ட்ராய்ட் ப்ரைஸ் எடுக்கிறப்போ உங்களுக்கு 6.25 லட்ச ரூபா வந்து ப்ரைஸாக வரும். இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீனில் ஆல்டோ, குவிட், சாண்ட்ரோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா S.PRESSO, டியாகோ இந்த 5 மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன டிஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்கிராஃப் மூலியமா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா லென்த், வித், ஹைட், வீல் பேஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ், கிரவுண்ட் கிளியரன்ஸ், ஹார்ஸ் பவர், அதுக்கப்புறம் மைலேஜ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுடைய கார்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை ஃபாஸ்ட்ராக் தேவைப்படுது அப்படின்னா கார் விமர்சனம் அப்படிங்கிற இந்த சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபாஸ்ட்ராக்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் வாங்கக்கூடிய கார்களுக்கு ஃப்ரீ ஃபாஸ்ட்ராக் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டெஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுறது மூலிமா ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிங்கனாலும் எங்களுக்கு உங்களுடைய ஃபார்ம் வந்து சேரும். ஸோ டேரெக்டாக நாங்கள் கூட உங்களே காண்டாக்ட் பண்ணி ஃபாஸ்ட்ராக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறோம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீ ஃபாஸ்ட்ராக் வேணும் அப்படின்னா உடனடியாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ பெஸ்ட் லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய 5 கார்ஸை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் சில கார்ஸும் இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம இந்த கார்ஸ் வந்து பெஸ்ட்டாக தெரிஞ்சனால அதை வந்து வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது கார்ஸ் நீங்கள் பெஸ்ட்டாக இருந்து அதை வந்து நம்ம சொல்லாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.